வால்பாறை போகிற வழியில் ஐயர்பாடி அப்படிங்கிற இடத்துல இப்படி நல்ல டீ எஸ்டேட் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல். அந்த சூழலில் ஒரு வனத்து சின்னப்பர் அப்படிங்கிற ஒரு சர்ச் இருக்குது, தேவாலயம் இருக்குதுங்க. இது பொதுவாகவே வனத்து சின்னப்பர் அப்படிங்கிறது மலைகளில் வச்சுருக்கக்கூடிய சர்ச்சு. அது பக்கத்தில் பாருங்கள், இப்படி ஒரு அருவி இருக்குது. கிட்ட போய் பார்க்கலாமா? சூப்பர்னா சூப்பருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அப்பா, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய தண்ணி வந்துச்சுன்னா பிரம்மாண்டமாக இருக்கும் போல். அருவி அருமையாக இருக்குது. உங்களுக்கும் சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் கட்டாய வால்பாறைக்கு வாங்க, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பாருங்கள்.